உலகையே திரும்பி பார்க்க வைத்த ரயில் கொள்ளை சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. 1963ஆம் ஆண்டு நடந்த இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டாலும் கொள்ளையடிக்கப்பட்ட பணம் குறித்த எந்த தகவலும் யாருக்கும் இதுவரை தெரியவில்லை. உலகிலேயே ரயிலில் நடந்த கொள்ளை சம்பவத்தில் முதல் சம்பவமாக இது பார்க்கப்படுகிறது. உலகம் முழுவதும் இந்த கொள்ளை சம்பவம் குறித்து பேசப்பட்டது. இந்த கொள்ளைகளுக்கு பின்பு ரயில்களின் பாதுகாப்பிற்காக பல்வேறு தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இன்று வரை தி கிரேட் ட்ரெயின் ராபரி என்ற பெயரில் இந்த சம்பவம் குறித்து எல்லோரும் பேசி வருகின்றனர். இந்த வழக்கு பல்வேறு வழக்குகளை விசாரிக்கும் வழிமுறைகளையே மாற்றியது. இன்று வரை நாம் இதை ஒரு செய்தியாக படித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதில் உள்ள சினிமாவை மிஞ்சும் சுவாரஸ்யம் மற்றும் சில விஷயங்களும் என்றும் நம்மை அச்சப்பட வைக்கிறது என்பதால் தான். இது பற்றி முழுமையாக கீழே பார்க்கலாம் பாருங்கள். ஓடும் ரயிலை நிறுத்தி ஒரு கொள்ளை கும்பல் 2.6 மில்லியன் யூரோ பணத்தை கொள்ளையடித்தார்கள் என சொன்னால் நீங்கள் ஏதோ சினிமா கதை என்று நினைப்பீர்கள். ஆனால் அப்படியான ஒரு சம்பவம் இந்த உலகத்தில் நடந்துள்ளது. இதுவும் இப்பொழுது அல்ல, 1963லேயே நடந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து முழுமையாக பார்க்கலாம் வாருங்கள். 1963ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி லண்டனில் உள்ள கிளாஸ்கவ் என்ற பகுதியில் இருந்து எவ்ஸ்டான் என்ற பகுதிக்கு ஒரு ரயில் புறப்பட தயாராக இருந்தது. மாலை சுமார் 6:50 மணிக்கு கிளம்பும் இந்த ரயில் மறுநாள் அதிகாலை 3:59 மணிக்கு எவ்ஸ்டான் ரயில் நிலையத்திற்கு செல்லும் என திட்டமிட்டிருந்தது. இந்த ரயிலில் மொத்தம் 12 பெட்டிகள் இணைக்கப்பட்டிருந்தன. அதில் ஒரு பெட்டி போஸ்ட் ஆபீஸ் பெட்டி. அந்த காலங்களில் தொழில்நுட்ப வளர்ச்சிகள் அதிகம் இல்லாததால் மக்கள் தகவல் பரிமாற்றம், பணப்பரிமாற்றம், பொருள் பரிமாற்றம் உள்ளிட்ட பல பரிமாற்றங்களை போஸ்ட் ஆபீஸ் மூலமாக செய்தனர். அதனால் இங்கிலாந்தில் தொலைதூரம் செல்லும் ரயில்களில் எல்லாம் பயணிக்கும் போஸ்ட் ஆபீஸ் அலுவலகம் ஒன்று செயல்படும். குறிப்பிட்ட பகுதிகளில் சேகரிக்கப்படும் தபால்களை எல்லாம் ஒன்றாக சேகரித்து அதை அந்த ரயிலில் ஏற்றுவார்கள். அவ்வாறு ஏற்றப்படும் தபால்கள் எல்லாம் ஒவ்வொரு ஊர் வாரியாக பிரிக்கப்பட்டு ரயில் குறிப்பிட்ட ஊருக்கு சென்றதும் அந்த ஊரில் அந்த தபால்களை கொண்டு சேர்ப்பார்கள். அங்குள்ள லோக்கல் தபால் நிலையங்கள் எல்லாம் அந்த தபாலை பிரித்து குறிப்பிட்ட முகவரிக்கு கொண்டு சேர்க்கும். இப்படியாக பயணிக்கும் தபால் நிலையங்கள் இங்கிலாந்தில் அந்த காலத்தில் மிக சுறுசுறுப்பாக செயல்பட்டு வந்தது. ரயிலில் ஒரு பெட்டி முழுவதும் போஸ்ட் ஆபீஸிற்காக ஒதுக்கப்படும். ஒரு பெட்டியில் 72 பேர் பயணிக்க அனுமதிக்கப்பட்டிருப்பதால் போஸ்ட் ஆபீஸ் ஊழியர்கள் 72 பேர் அந்த பெட்டியில் பயணித்தனர். ரயிலை ஜேக் மில்ஸ் என்பவர் இயக்கினார். குறிப்பிட்ட அந்த ரயிலில் வங்கி பண பரிவர்த்தனைக்காக 2.6 மில்லியன் யூரோ பணம் கொண்டு செல்லப்பட்டது. ரயில் சரியான நேரத்தில் தனது பயணத்தை துவங்கியது. மக்கள் எல்லாம் பயணிகள் பெட்டிகளில் ஏறினர். போஸ்ட் ஆபீஸும் செயல்பட துவங்கியது. ரயில் போஸ்ட் ஆபீஸ் பெட்டியில் அந்த 2.6 மில்லியன் யூரோ பணம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த பணம் எவ்ஸ்டான் பகுதிக்கு சென்று கொண்டிருந்தது. மறுநாள், அதாவது 1963ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி அதிகாலை 3 மணிக்கு ரயில் சரியாக நானே வேலி ரயில் நிலையத்தை தாண்டி சென்றது. குறிப்பிட்ட ஒரு பகுதிக்கு சென்றதும் சிவப்பு விளக்கு இருந்து கொண்டிருந்தது. அதை பார்த்ததும் ஜேக் மில்ஸ் ரயிலை நிறுத்தினார். ஆனால் வழக்கமாக அங்கு சிவப்பு விளக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை என்பது 58 வயதான பல ஆண்டு ரயில் ஓட்டுநராக பணியாற்றிய ஜேக் மில்ஸிற்கு தெரியும். அதனால் அவர் சிக்னல் கோளாறாக இருக்கலாம் என்ற எண்ணத்தில் அவருடன் வந்த கோ பைலட் டேவிட் ஒயிட்பே என்பவரை இறங்கி அருகில் உள்ள சிக்னல் கண்ட்ரோல் சென்டருக்கு போன் செய்ய சொல்லியுள்ளார். அந்த காலங்களில் சிக்னல் கம்பங்களில் டெலிபோன் இணைப்புகளும் இருக்கும். அதன் மூலம் சிக்னல் கோளாறு, ரயில் கோளாறு உள்ளிட்டவைகள் குறித்து ரயில் பைலட்டுகள் கட்டுப்பாட்டு மையத்திற்கு தகவல் தெரியப்படுத்துவதற்காக அந்த வசதி செய்யப்பட்டிருந்தது. அதன் மூலம் கட்டுப்பாட்டு மையத்தை தொடர்பு கொள்ள டேவிட் ரயிலிலிருந்து இறங்கினார். சிக்னல் கம்பத்திற்கு அருகே அவர் சென்றதும் சிக்னலில் பச்சை விளக்கு எரிந்து கொண்டிருந்ததையும் அதை வேறு யாரோ சிலர் தடுப்புகளை வைத்து மறைத்திருந்ததையும் சிவப்பு விளக்கை வேறு ஒரு பேட்டரியால் கனெக்ட் செய்து ஒளிர்விக்கப்பட்டிருந்ததையும் பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அவர் அதை பார்த்துவிட்டு ரயிலுக்கு திரும்ப நினைக்கும் போது அந்த பகுதியில் மறைந்திருந்த சிலர் வந்து டேவிட்டை தாக்கினர். பின்னர் அவர்கள் ரயிலில் ஏறி ஜேக் மில்ஸையும் தாக்கினர். அதன் பின்பு அடுத்த சில மர்ம நபர்களும் ரயிலை நோக்கி வந்தனர்.
அவர்களது நோக்கம் ரயிலில் உள்ள 2.3 மில்லியன் யூரோ பணத்தை கொள்ளையடிப்பதுதான். 15 பேர் கொண்ட அந்த கும்பல் ரயிலில் ஏறி கொள்ளையடிக்க முடிவு செய்தனர். இந்த கூட்டத்தை ப்ரூஸ் ரிச்சர்ட் ரெனால்ட்ஸ் என்பவர் தலைமை வகித்து கொள்ளைக்கு மூளையாக செயல்பட்டார். ரயிலில் ஏறிய கொள்ளையர்கள் இரு பிரிவாக பிரிந்து ஒரு பிரிவு ரயில் இன்ஜினிலும் ஒரு பிரிவு போஸ்ட் ஆபீஸ் பெட்டியிலும் ஏறினர். போஸ்ட் ஆபீஸ் பெட்டியில் ஏறிய கொள்ளையர்கள் அங்கிருந்தவர்களை ஆயுதங்களை காட்டி மிரட்டினர். அதே நேரத்தில் ரயில் என்ஜினில் ஏறிய கொள்ளையர்கள் ரயிலை அருகில் உள்ள பாலத்திற்கு அருகே ரயிலை கொண்டு செல்ல முடிவு செய்தனர். அந்த கொள்ளை கூட்டத்தில் ஒரு ரயில் பைலட்டும் இருந்தார். ஆனால் இது புது மாதிரி ரயில் என்ஜின் என்பதால் அவரால் அந்த ரயிலை இயக்க முடியவில்லை. அதனால் அந்த கொள்ளை கூட்டம் அடிபட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்த ஜேக் மில்ஸையே ரயிலை இயக்க வைத்தனர். ரயில் சரியாக பாலத்தின் மீது கொண்டு நிறுத்தப்பட்டது. அப்பொழுது கொள்ளை கூட்டம் ரயிலில் சுமார் 128 பைகளில் கட்டப்பட்டிருந்த பணத்தை கொள்ளையடித்து அந்த பாலத்திற்கு கீழே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ட்ரக்கில் ஏற்றினர். இதையெல்லாம் செய்ய 30 நிமிடங்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதே ரெனால்ட்ஸின் திட்டம். 30 நிமிடத்தில் சுமார் 120 பைகள் ரயிலில் ஏற்றப்பட்ட நிலையில் கொள்ளை கூட்டம் அந்த இடத்தில் இருந்து தப்பித்தது. அவர் கொள்ளையடிக்கப்பட்ட பைகளின் எடை மட்டும் 2.5 டன் எடை கொண்டதாகும். அதை ஏற்றி கொண்ட கொள்ளை கூட்டம் அப்பகுதியிலிருந்து தப்பித்தது. பின்னர் போஸ்ட் ஆபீஸ் ஊழியர்கள் கொள்ளை சம்பவம் குறித்து ரயில் கட்டுப்பாட்டு மையத்திற்கும் தங்கள் உயர் அதிகாரிகளுக்கும் தகவல் சொன்னார்கள். மறுநாள் இந்த செய்தி ஊர் முழுவதும் பரவியது. செய்தித்தாள்களில் தலைப்புச் செய்திகளாகியது. மக்கள் அனைவரும் இந்த சம்பவம் குறித்து பேச துவங்கினர். போலீசார் இந்த வழக்கை தீவிரமாக விசாரிக்க துவங்கினர். போலீசார் இந்த சம்பவம் குறித்த தடயங்களை எல்லாம் சேகரித்தனர். சம்பவத்தில் படுகாயமடைந்த ஜேக் மில்ஸ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவர் கோமா நிலைக்கு சென்று விட்டார். அதனால் இந்த கொள்ளையர்கள் குறித்து போலீசாருக்கு போதிய தகவல் கிடைக்கவில்லை. இந்நிலையில் பணத்தை திருடியவர்கள் ஊருக்கு வெளிப்புறம் உள்ள பகுதியில் பதுங்கியிருக்க கூடும் என கருதிய போலீசார் வெளிப்புறங்களில் தனியாக இருக்கும் இடங்களை கண்காணிக்க துவங்கினர். இந்நிலையில் சம்பவம் நடந்த இடத்திலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தூரம் உள்ள லெதர் ஸ்லைட் என்ற பகுதியில் சில மர்ம நபர்களின் நடமாட்டம் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. போலீசார் அங்கு சென்று பார்த்தபோது திருடப்பட்ட பணம் கொண்டு செல்லப்பட்ட பைகள் பணம் இல்லாமல் காலியாக இருந்தது. இதை வைத்து கொள்ளையர்கள் இங்குதான் இருந்தார்கள் என கண்டுபிடித்து விட்டனர். அதன் பின் போலீசார் நடத்திய விசாரணையில் குறிப்பிட்ட அந்த பகுதியில் தங்கியிருந்தவர்கள் ரிச்சர்ட் ரெனால்ட்ஸ் குழுவினர் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவரை போலீசார் தேடி அவர் பதுங்கியிருந்த இடத்திற்கு சென்று அவரை கைது செய்தனர். ஆனால் அவரிடம் கொள்ளையடிக்கப்பட்ட பணம் எதுவும் கிடைக்கவில்லை. பின்னர் அவரிடம் நடத்திய விசாரணையில் இந்த கொள்ளையில் ஈடுபட்டது 15 பேர் மட்டுமல்ல, மேலும் 2 இவர்களுக்கு தகவல் கொடுத்து உதவியது குறித்து தெரிய வந்தது. மேலும் ரெனால்ட்ஸ் நடந்த சம்பவம் அனைத்தையும் போலீஸ் விசாரணையில் கக்கிவிட்டார். ஆனால் பணம் தன்னிடம் எதுவும் இல்லை என சொன்னார். போலீசார் அவருடன் சேர்ந்து கொள்ளையில் ஈடுபட்டவர்களை ஒவ்வொருவராக கைது செய்தனர். ஆனால் போலீசாரால் தகவல் கொடுத்ததாக சொல்லப்படும் 2வது நபரை மட்டும் அடையாளம் காணவே முடியவில்லை. ரெனால்ட்ஸிற்கு அது யார் என்று தெரியவில்லை. அவரிடம் இருந்து பெறப்பட்ட தகவல் தான் ரயிலில் குறிப்பிட்ட அந்த பணம் வருவது உறுதியாகியது. அதனால் இந்த வழக்கில் 14 பேரை கைது செய்தனர். இதற்கிடையில் முன்னாள் ரயில் பைலட்டான ரொனால்ட்ஸ் பெக்ஸை கைது செய்த போது அவர் மேலும் சிலரை அந்த கொள்ளை கூட்டத்தில் சேர்ந்து கொள்ளுமாறு கேட்டதையும் ஆனால் அவர்கள் மறுத்துவிட்டதையும் கூறினார். அவர்களிடமும் போலீசார் விசாரணை நடத்தினர். ஆனால் அவர்கள் மீது தவறு இல்லாததால் அவர்கள் கைது செய்யப்படவில்லை. பின்பு கோர்ட்டில் விசாரணை நடத்தப்பட்டு கோர்ட் அந்த கூட்டத்திற்கு சுமார் 10 ஆண்டுகள் முதல் 15 ஆண்டுகள் வரை தண்டனை விதித்தது. அதன்படி இந்த கொள்ளை கூட்டம் சிறையில் தண்டனை அனுபவித்தனர். ஆனால் கைது செய்யப்பட்ட யாரிடமும் கொள்ளையடிக்கப்பட்ட பணம் எதுவும் கைப்பற்ற முடியவில்லை. அந்த பணம் யாரிடமும் இல்லை என்றும் அவர்கள் எல்லோரும் பணம் குறித்து தெரியாது என்றே பதிலளித்தனர். இந்த சம்பவம் நடந்து 50 ஆண்டுகளை கடந்தும் இன்று வரை அந்த பணம் எங்கு சென்றது என யாராலும் கண்டுபிடிக்கப்படவே முடியவில்லை. மேலும் இவர்களுக்கு முக்கியமான தகவலை கொடுத்த அந்த மர்மமான நபரையும் இன்று வரையும் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.